நன்றியில் செல்வம். வைத்தான் வாய் சான்ற பெரும் பொருள் அகுது உண்ணான் செத்தான் செய்யக் கிடந்தது இல். ஒருவன் இடமெல்லாம் நிறைந்த பெரும் பொருளை சேர்த்து வைத்து அதை உண்டு நுகராமல் இறந்து போனால் அவன் அந்த பொருளால் செய்ய முடிந்தது ஒன்றும் இல்லை. பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மானா பிறப்பு. பொருளால் எல்லாம் ஆகும் என்று பிறர்க்கு ஒன்றும் கொடுக்காமல் இறுகப் பற்றிய மயக்கத்தால் சிறப்பில்லாத பிறவி உண்டாம். ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. சேர்த்து வைப்பதையே விரும்பி பற்றுள்ளம் கொண்டு புகழை விரும்பாத மக்கள் பிறந்து வாழ்தல் நிலத்திற்கு பாரமே ஆகும். எச்சமென்று என் எண்ணும் கொல்லோ ஒருவரால் நச்சப்படாதவன். பிறர்க்கு உதவியாக வாழாத காரணத்தால் ஒருவராலும் விரும்பப்படாதவன் தான் இறந்த பிறகு எஞ்சி நிற்பது என்று எதனை எண்ணுவானோ? கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். பிறர்க்கு கொடுத்து உதவுவதும் தான் நுகர்வதும் இல்லாதவர்க்கு மேன்மேலும் பெருகிய பல கோடி பொருள் உண்டானாலும் பயன் இல்லை. ஏதம் பெரும் செல்வம் தான் துவான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பிலாதான். தானும் நுகராமல் தக்கவர்க்கு ஒன்று கொடுத்து உதவும் இயல்பும் இல்லாமல் வாழ்கின்றவன் தன்னிடம் உள்ள பெருஞ்செல்வத்திற்கு ஒரு நோய் ஆவான். அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிகு நலம் பெற்றாள் தமியள் மூத்தற்று. பொருள் இல்லாத வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவாதவனுடைய செல்வம் மிக்க அழகு பெற்றவள் தனியாக வாழ்ந்து முதுமையுற்றார் போன்றது. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. பிறர்க்கு உதவாத காரணத்தால் ஒருவராலும் விரும்பப்படாதவனுடைய செல்வம் ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தார் போன்றது. அன்பு ஒரி தற்செற்று அறம் நோக்காது ஈட்டிய உன் பொருள் கொள்வார் பிறர். பிறரிடம் செலுத்தும் அன்பையும் விட்டு தன்னையும் வருத்தி அறத்தையும் போற்றாமல் சேர்த்து வைத்த பெரும் பொருளை பெற்று நுகர்பவர் மற்றவரே. சீருடைச் செல்வர் சிறு துணி மாறி வரம் கூர்ந்தனையது உடைத்து. புகழ் பொருந்திய செல்வர் உற்ற சிறிய வறுமை உலகத்தை காக்க வல்ல மேகம் வறுமை மிகுந்தார் போன்ற தன்மை உடையது.